கிரெடிட் கார்ட்ஸ் பத்தி வங்கிகள் உங்ககிட்ட சொல்லாத ஒரு ரகசியம் இருக்கு. என்ன தெரியுமா? பொதுவா கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி ஏடிஎம்ல பணம் எடுக்காதீங்க அப்படின்னு மட்டும் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அப்படி எடுத்தா அதிகமா வட்டி போடுவாங்கன்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா அதுக்கப்புறம் என்ன நடக்கும், அதன் மூலமா என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கறத பத்தி பேங்க்ஸ் என்னைக்குமே தெளிவா வெளிப்படையா யார்கிட்டையும் பொதுவா சொல்றதே கிடையாது. என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய கிரெடிட் கார்டு இருக்கு இல்லையா, கிரெடிட் கார்டுல மினிமம் அமௌண்ட், அதாவது உங்களுடைய டோட்டல் லிமிட் அப்படிங்கிறது 1 lakh அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த 1 lakhல நீங்க ஒரு 50,000 ரூபாய் ஸ்வைப் பண்ணி ஒரு செல்போன் வாங்கி அதை இஎம்ஐயா கன்வெர்ட் பண்றீங்க. அதுக்கப்புறம் அந்த மாச தேவைக்குன்னு சொல்லி உங்க வீட்டு செலவுக்கு ஒரு 10,000 ரூபாய் ஸ்வைப் பண்றீங்க. ஸோ இப்போ 60,000 ரூபாய் இருக்கு. கரெக்டா? இப்போ திடீர்னு ஒரு அவசரம் வந்துருச்சு, ஒரு 500 ரூபாய்க்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் வெறும் 500 ரூபாயை நீங்க ஏடிஎம்ல அந்த கிரெடிட் கார்டை போட்டு ஏடிஎம்ல பணமா எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த 500 ரூபாய் எப்ப கட்ட முடியும் தெரியுமா? செல்போன் வாங்கினீங்க இல்லையா 50,000 ரூபாய் கொடுத்து, 10,000 ரூபாய் ஸ்வைப் பண்ணீங்க இல்லையா, அந்த 60,000த்தையும் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த 500 ரூபாயை கட்ட முடியும்.